டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திராவோட மினி டிராக்டர் மற்றும் மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய 5 கொத்து கலப்பை, வாட்டர் டேங்க் மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் 215 யுவராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அது கூடவே பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்ஸ் விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போம். வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பி வந்து வரும். 2014 மாடல் வண்டிங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். புக் அவைலபிளாக தாங்க இருக்குது. எப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. எப்சி மட்டும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1500 லிட்டர் பிடிக்கக்கூடிய வாட்டர் டேங்க், இந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய வாட்டர் டேங்க்கை வந்து சேர்த்து வந்து சேல் பண்ணுறாங்க. வாட்டர் டேங்க்கும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. கலாய் சீட்டில் வந்து போட்டிருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மினி ரொட்டாவேட்டர் 16 கத்தி ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா கம்பெனி ரொட்டாவேட்டர் தான். 2014 மாடல் தாங்க. ரொட்டாவேட்டரும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே ஒரு 5 கொத்து கலப்பைங்க. அந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 5 கொத்து கலப்பையும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த மஹேந்திரா 215 யுவராஜ் 15 ஹெச்பி டிராக்டர் மற்றும் 5 கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை மற்றும் 1500 லிட்டர் வாட்டர் டேங்க் மற்றும் 16 கத்தி மஹேந்திரா கம்பெனி ரொட்டவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 3,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி, வாட்டர் டேங்க்கு, ரொட்டவேட்டர், கலப்பை எல்லாம் செட்டாக இருக்கிற இடம் வந்து சேலம் மாவட்டத்தில் மேட்டுப்பட்டி டோல்கேட் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா மினி டிராக்டர், மினி வாட்டர் டேங்க், ரொட்டவேட்டர், 5 கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.